ஓம் ஸ்ரீ சாய்ராம். சுவாமியோட இந்த 100வது பிறந்தநாள் மகோத்சவத்தில் ஒரு துளியா இருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பேர் ஸ்ரீவித்யா. ஐ எம் ஃப்ரம் மடிப்பாக்கம். நான் ரொம்ப லோயர் மிடில் கிளாஸ். எனக்கு என் பையனுக்கு MBA சுவாமி அங்கே கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப இங்கே கிடைச்சது அவனுக்கு VITல. என்னால் 11 lakhs அவனுக்கு அஃபோர்ட் பண்ண முடியல. அப்போ சுவாமி அங்கே என்ட்ரன்ஸ் எழுதி அவன் 1000 பேரில் ஒருத்தன் செலக்ட் ஆகி MBA ஹிட் MBA அங்கே. அது சுவாமி எனக்கு கொடுத்த பெரிய வரோன்னே நான் நினைக்கிறேன். இந்த சுவாமியோட 70வது பிறந்தநாள்ல சுவாமி கூட இருக்கும்போது சுவாமி சொன்ன, நீங்க கிருஷ்ணாவதாரத்தால என்னோட இருந்த கோபிகைகள்னு. அதே மாதிரி அவனுக்கு அங்க இருக்கும்போது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு. ஷட்டில் விளையாடும் போது அவனுக்கு கண்ணுல காக்கு அடிச்சு ஒரு கண்ணு விஷன் போயிடுது அவனுக்கு. அப்போ அங்க பாக்யா சார்னு ஒருத்தர் இருந்த அவர் சுவாமிக்கு அங்க வந்திருந்த விபூதிய அவனோட கண்ணு மேல தடவி, உன்னோட கர்மா எப்படி இருக்கும் அது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டேன். 12 hours அவன் தூங்கியிருக்கான். ஆனா நெக்ஸ்ட் டே ஹி காட் ஹிஸ் விஷன். இதெல்லாம் ஒரு மிராக்கிள்ல வருமா? அது என்னன்னே சொல்ல தெரியல நம்மளுக்கு. தேங்க்ஸ் டு சுவாமி.